வணக்கம். தமிழ் டெக் வள்ளிமலை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸ்பின் டைமர், வாஷிங் மிஷினோட ஸ்பின் டைமர், செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினோட ஸ்பின் டைமர் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா டிஸ்மேண்டில் பண்ணும்போது வந்து ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு. இது மறுபடியும் எப்படி ரீஅசம்பிள் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்றது செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போகிற அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கியர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இது கரெக்டான கியர் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா என்ஓ சுவிட்சு 1 2 3 4 டோட்டலாக 4 கியரு. அதில் வந்து மீடியம் சைஸ் வந்து செகண்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் சின்ன சைஸ் மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அதுக்கு உள்ள கியர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த சின்ன இதுவில் வந்து இந்த கியர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து ஃபஸ்ட்டு கியரு கீழே இருக்கிற கியரோடு அட்டாச் ஆகணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலாவதாக பார்த்திங்கன்னா இந்த ரொட்டேட்டிங் இந்த கியர் சிஸ்டம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். இதில் பார்த்திங்கன்னா டாப் வியூ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கியர் வீல் மாதிரி இருக்கும். இதில் அதுதான் வந்து டாப்பில் வர்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். கரெக்டாக ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணணும், இல்லைனா வந்து நம்மளுக்கு க்ளோஸ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு இது கீழே இருக்குது தான் என்ஓ சுவிட்சு, நார்மலி ஓப்பன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேர்டில் இந்த சின்ன மீடியம் சைஸ் இருக்கிற கியரை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக சென்டரில் இருக்கிற அந்த வி கைடு மாதிரி இருக்கிற இது வந்து கீழே பிளாஸ்டிக் இருக்கும், அது கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு என்ஓ சுவிட்சு. இப்போ வந்து ஆன் பண்ணுறோம் டைமர் ஆன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா அந்த என்ஓ கான்டாக்ட் பார்த்திங்கன்னா கன்னிட்டி வந்துடுச்சு, அந்த சுவிட்ச் வந்து ஆன் ஆயிடுச்சு. இந்த டைமிங் நம்ம எவ்வளோ டைமிங் செட் பண்ணியிருக்கோமோ அந்த டைமிங்க்கு அப்புறம் அது மாதிரி சின்னதாக வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு அந்த குறிப்பிட்ட டைமிங்க்கு அப்புறம் நம்ம ரொட்டேட் பண்ணுற டைமிங்க்கு அப்புறமா வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா அந்த இப்போ வந்து என்சி கண்டிஷன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து என்ஓஓ மாறிடு. இப்போ பார்த்திங்கன்னா என்ஓ ஓப்பன் ஆயிடுச்சு அந்த சுவிட்சு. அந்த கன்னிட்டி வர வரைக்கும் வந்து அது வழியாக வந்து பவர் வந்து அவுட்புட்டாக கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து டாப் க்ளோஸ் பண்ணிக்கலாம். டாப் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைமர் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் ஆகுது. மேலும் இது போன்ற டெக் வீடியோக்களுக்கு தமிழ் டெக் வள்ளிமலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபைனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.